அதான் நிறைய இருக்கு. எங்க ஆஸ்திரேலியா போய் எடுத்துன்னு வந்தீங்களா? எங்க எடுத்தீங்க அது சொல்லுங்க. அங்கே இருக்கு, இங்கே இருக்குது. அது மேலே ஒன்று இருக்கிறது. வேடந்தாங்கல். இன்னும் கொஞ்சம் தூரம் போகலாம் நம்ம. ஃபுல் கவரப் பண்ணுங்க மொத்தத்தில். லாங் ஷாட் எடுத்து ஜூம் பண்ணாமல் ஜூம் பண்ணிட்டு தான் தெரியுமா ஃபுல்லாக இந்த மரம் மத்தனம், இந்த பஞ்ச், இந்த மரத்தை எல்லாம் பெயிண்டட் ஸ்டார்க் தான். பெயிண்டட் ஸ்டார்க் என்ன அழகா அதான் வக்கா. இந்த இடத்துல பாருங்க. ஜூம் பண்ணிட்டு பறக்கிறது ஜூம் பண்ண பறந்து வருது. ரெண்டும் ரெண்டத்தையும் ஜூம் பண்ணிட்டு வரோம். அது லேண்ட் ஆக போகுது இருக்குது. அது ரெண்டும் இந்த சைடில் போச்சு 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 போச்சு. இங்கே தெரியுது ஒரு கூட்டம் மொத்தம் மேல மொத்தம் எல்லாம் தனியாக லைட் வர மாதிரி வராது. அது மிரர் இமேஜ் தெரியுதுல்ல? மிரர் இமேஜ் டபுள் சைடு பாருங்க. டபுள் சைடு மேலே அந்த வாட்டர்ல வாட்டர்லேயே மிரர் அந்த மரம் கூட கீழே வருது, வாட்டர்ல வருது. அதை கீழ்ச்சிட்டு போது பாருங்க. பாம்பு வரும், அதை கூட பிடிக்கலாம். எல்லாம் இப்போதான் செட் ஆகுதுங்க. Super. There's flocks of birds. Here they settle out evening 6 o'clock. இதெல்லாம் herons. But appearance almost all the birds herons, cranes, white crane, spoonbill எல்லாம் இருக்குது. இது என்ன பியூட்டினா அதுங்க வீட்டில் தான் அடையுதுங்க.